இப்போ இது வரைக்கும் கட் பண்ணி 1 2 3 இதுலேயே 3 செடியாக வைக்கலாம். இன்னும் கொஞ்சம் வளரட்டும், நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இது வருது பாரு, இது உள்ள இன்னொரு இலை அது ஒரு இது செடி. ஆமாம், இதுவும் அதே மாதிரி தான் வளரும். எப்படியோ காப்பாற்றிட்டோம். செல்வி ஆண்டி இத்தினோடு கொடுத்தாங்க, காப்பாற்றிங்களான்னு கேட்டாங்க. இந்த ஆண்டி செல்வி ஆண்டிக்கு இந்த வீடியோ அனுப்புங்க. அப்படியே கீழே வந்தால் குருவி. ஐயோ ஆகி போயிடுச்சு. நீ தான் சுத்தம் பண்ணணும். நீ தானே தூக்கிட்டு வந்த, நீ தான் பண்ணணும். சீ